ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஒரு ஷாப்ஸி அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். எனக்கு என்னோடய கிச்சன் அன்ஆர்டர் பாக்ஸஸ்னால ரொம்ப மெஸ்ஸியாக இருக்க மாதிரி ஃபீல் ஆச்சு. ஸோ மீஷோ அண்ட் ஷாப்ஸி ரெண்டுத்துலேயும் எனக்கு பிடிச்ச மாதிரி பாக்ஸஸ் சர்ச் பண்ணேன். என்னோடய கிச்சனுக்கு ஏற்ற மாதிரி பாக்ஸஸும் நிறைய வேணும் அண்ட் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். அப்படி தேடுறப்போ தான் எனக்கு இந்த பாக்ஸஸ் கிடைச்சிது. மீஷோவில் 330 கிட்டே இந்த பாக்ஸஸ் இருந்தது. ஆன்லைன் பேமெண்ட் எல்லாம் போல் 350 வந்தது. பட் ஷாப்ஸியில் 300K இந்த ப்ராடக்ட் இருந்தது. ரெண்டுலேயும் ரேட்டிங் நல்லாவே இருந்தது. ஸோ நான் ஷாப்ஸிலே இதை ஆர்டர் பண்ணேன். இதுலேயும் நம்ம பாக்ஸஸ் எப்படி வேணும்னு செலக்ட் பண்ணலாம். 250, 350, 650, 1200 இந்த மாதிரி பாக்ஸஸ் 6 பாக்ஸஸும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைனா 350, 650, 1200 ml 8 பாக்ஸஸும் வாங்கிக்கலாம். எனக்கு 350, 650, 1200 பாக்ஸஸே போதுமானதாக இருந்தது. ஏன்னா நான் வைக்கிற பொருட்கள் அளவு அதிகமாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இந்த பாக்ஸஸே வாங்கினேன். கிச்சனும் இப்போ பார்க்கறதுக்கு கொஞ்சம் நீட்டாக இருக்குது.